நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று மார்கழி 6வது நாள், 6வது திருப்பாவை. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரேன் கோவிலின் வெள்ளை விழிச்சகின் பேரரவம் கேட்கலையும். இதுலயும் ஆண்டாள் உறங்கி கொண்டிருக்கிற தோழிய எழுப்பரா. எப்படி இயற்கையின் அழகிய வர்ணிச்சு அதே சமயத்துல நம் திருமால் நாராயணனின் பெருமைகளையும் கூறி தோழிய எழுப்பரா. புள்ளும் சிலம்பினகான் அழகா எங்க கீச்சு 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 பறவைகள்லாம் எவ்வளவு அழகா கத்திட்டு பறக்கிறது. புள்ளரேன் கோவிலை கருடனை வாகனமாக கொண்ட பெருமாள் கோவில சங்கு முழங்கிட்டு இருக்கா. இந்த சங்கநாதம் கேட்கலையா? வெள்ளை விழிச்சுங்க, வெள்ளை வெள்ளையர் என்ற அந்த சங்கினுடைய நாதம் உன் காதில் விழவில்லையா? பெண்ணே எழுந்திரு. பூதகி என்கிற அரக்கியை கம்சன் நம் கிருஷ்ணனை பரமாத்மாவை கொல்வதற்காக அனுப்புறார் இல்லையா? அது எப்படி பகவான் பூதகியை உயிரை குடிக்கிறார்? பால் குடுக்க வரா மாதிரி சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பாலை குடிச்சு அப்படியே உயிரை உறிஞ்சி எடுத்துடுறார் இல்லையா பகவான்? அந்த அப்பேற்பட்ட வல்லமை படைத்த நம் பகவான் கிருஷ்ணனை, கண்ட பரமாத்மாவை, ஸ்ரீமன் நாராயணனை, அதே சமயம் சகடாசுரன் என்கிற சக்கர வடிவத்தில் வந்த அந்த அரக்கனையும் அழித்தவனுமாகிய நம் பெருமாளை வெள்ளத்தளவில் துயரமரம் வித்தினை, அதாவது அந்த கடல் நடுக்கடலை பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனை நாம் ஹரி ஹரி என்ற நாமத்தோட நாம எப்பொழுதும் பூஜை செய்தால் அவன் நமக்கு பேரருளை தர காத்திருக்கிறான். அதே சமயம் அந்த அப்பேற்பட்ட ஹரிநாமத்தை மனதில் வச்சுட்டு ஹரி ஹரி என்று துறவிகளும் யோகிகளும் ஜெபிச்சுட்டு இருக்காளே, அந்த சத்தம் கூட அவர்களுடைய அந்த ஹரி ஹரி என்ற அந்த பகவான் நாமம் கூட காதல் விடலையே. அப்படின்னு உனக்கு ஒரு தூக்கம், அதையெல்லாம் கேட்டு நீ மனசு குளிர வேண்டாமா? எங்களோடு சேர்ந்து எழுந்திரு அப்படின்னு ஆண்டாள் தோழி எழுப்புறார். அதுதான் இந்த திருப்பாவையினுடைய அர்த்தம். புள்ளும் சீலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் புள்ளும் சீலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திரோ. பிள்ளாய் எழுந்திராய் பேமூலை நஞ்சுண்டு. பிள்ளாய் எழுந்திராய் பேமூலை நஞ்சுண்டு. கள்ள சகடம் கலகரிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயல வந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியில் பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரும்